வீடியோ வந்து ஸ்பானிக் சவுண்ட், அதாவது வந்து யூகேஜி கிட்ஸுக்கும் எல்கேஜி கிட்ஸுக்கும் வந்து பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ வந்து ஒரு இலகுவான முறையில வந்து இந்த ஸ்பானிக் சவுண்டை வந்து எப்படி படிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நாங்க இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளலாம். நாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது வந்து ஆல்பபெட் லெட்டர்ஸ், அதாவது ஆங்கில எழுத்துக்கள். ஆங்கில எழுத்துக்கள் வந்து ஏல இருந்து இசட் வரைக்கும் 26 லெட்டர்ஸ் இருக்குது. அதாவது ஏல இருந்து இசட் வரைக்கும் 26 லெட்டர்ஸ் வந்து இருக்குது. சரியா? அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. ஏ, பி, சி, டி, இ, எஃப், ஜி, ஹெச், ஐ, ஜே, கே, எல், எம், என், O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. இதுதான் சொல்றது வந்து ஆல்பபெட் லெட்டர்ஸ். இதுல வந்து ஸ்பானிக் சவுண்ட்ஸ்களை நாங்க என்னன்னு பார்ப்போம். இப்ப நாங்க வந்து எதுக்காக வந்து சவுண்ட்ஸ் படிக்க போறோம். இப்ப நம்மள வந்து கேட்டாக்க AB அப்படின்னு நாங்க சொல்லலாம். சரியா? சவுண்ட்ஸ்னு கேட்டாக்கத்தான் சவுண்ட்ஸ் மூலம் தான் நாங்க அந்த வேர்டுகளை வந்து படிக்கலாம். எதுக்காக இந்த சவுண்ட்ஸ் படிக்கிறோம் அப்படின்னாக்க இப்ப ஏபிசி அப்படின்னாக்க நாங்க சொல்லிடுவோம். இப்ப வேர்ட்ஸ்ல வந்து சவுண்ட்ஸ் வந்து கண்டிப்பா தேவை. இப்ப நாங்க அதுகளை வந்து என்னென்ன சவுண்ட்ஸ் நாங்க இப்ப பார்ப்போம். ஓகேயா? வந்து ஏ, ஏட ஸ்பானிக் லெட்டர் வந்து A. A for ambulance. B, next வந்து D. B ஓட சவுண்ட் B. B ஓட சவுண்ட் B. B butterfly. Next letter C. C ஓட சவுண்ட் K. C ஓட சவுண்ட் K. K crow. Next letter D. D ஓட சவுண்ட் D. D ஓட சவுண்ட் D. door. Next letter E. E ஓட சவுண்ட் A. E ஓட சவுண்ட் A. A earth. Next letter F. F ஓட வந்து சவுண்ட் F. F ஓட சவுண்ட் F. flowers. Next letter G. G sound G. G sound G. gate. Sound H. H sound H. house. Next letter I. I sound E. I sound E. E ice cream. Next letter J. J sound J. J sound J. jackfruit. Next one K. K sound K. K sound K. kite. Next letter L. L sound L. L sound L. L leaf. Next letter M. M sound M. M sound M. moon. Next letter N. N sound N. N sound N. nine. Next letter O. O sound A. O sound A. owl. Letter P. P sound P. P sound P. P pond. Next letter Q. Q sound Q. Q sound Q. Q queen. Next letter R. R sound N. R sound N. Rabbit. Next letter S.
S the sound. S the sound is swim. Next letter T. T sound T. T sound T. T tree. Next letter U. U the sound என்ன தெரியுமா? U the sound a unicorn. Next letter V. V the sound V the sound west. Next one W. Next letter W. W the sound W. W the sound W. W watermelon. Next letter X. X the sound X the sound is xylophone. Next letter Y. Y the sound Y. Y the sound Y. Y yo-yo. Next letter, last letter Z. Z sound Z. Z the sound Z. Z zebra. தொடர்ந்து வந்து உங்க கிட்ஸுக்கு வந்து ஒரு 4 daysல வந்து இந்த வீடியோவை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா மினிமம் வந்து அவங்க 10% வந்து இம்ப்ரூவ் ஆகி இருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.